வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. டெக்னோ பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்க. டெக்னோ போவா 5 Pro 5G. பார்க்கும்போது தெரியும், வித்தியாசமான ஒரு பெட்டி. அதாவது பயங்கரமாக பண்ணியிருக்கிறாங்க. பெட்டியை சுற்றி லைட்டு, அதுக்கு ஆன் பண்ணுறதுக்கு சுவிட்ச், இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த பெட்டியை பாருங்க, அதுக்கப்புறம் இந்த ஃபோனை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த ஃபோனில் என்னென்ன விஷயங்கள் தந்திருக்கிறாங்க, என்னென்ன வசதிகள் வருது, எல்லாமே ஒரு குயிக் ப்ரிவ்யூ மாதிரி நான் உங்களுக்கு கொண்டு போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னொரு விஷயம், இப்போ கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னு தோணுச்சுன்னா கூகுள் குரூப், வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் அமேசான் ஆஃபர்ஸ், ஃப்ளிப்கார்ட் ஆஃபர்ஸுக்கு தனியாக குரூப் இருக்குது, அதோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். இப்போ என்கிட்ட வந்து இருக்கிறது மீடியா கிட். நீங்கள் வாங்கும்போது ரீட்லர் யூனிட் தான் வரும். அதில் வந்து இந்த மாதிரி கிட்டு வராது. இந்த மீடியா கிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் அவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது கேமராவுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. அந்த கேமராவோட கட்டிங்கை வந்து அங்கே வச்சுருக்கிறாங்க. தென் வந்து ஒரு லைட் எஃபெக்ட் மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது பக்கத்துலேயே சுவிட்ச் தந்துருக்குறாங்க, ஆன் ஆஃப் சுவிட்ச். ஆன் பண்ணும்போது அதோட லைட் எஃபெக்டை வந்து நீங்கள் பார்க்கும்போது தெரியும். அதாவது பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு சில விஷயங்கள் நாங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கோங்கிறத மீடியா கிட்டில் வந்து காமிச்சிருக்கிறாங்க. அது நமக்கு கண்கூடாக தெரியுது. இந்த மீடியா கிட்டை நம்ம ஓப்பன் பண்ணும்போது உள்ளாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. இதை நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். இந்த ஸ்மார்ட் ஃபோன் ரீட்டைலர் யூனிட் பாக்ஸை வந்து நம்ம பிரித்தோம்னா என்னென்ன இருக்குங்கிறத பாருங்கள். டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸ்மார்ட் ஃபோன் கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி அந்த ஃபீல் எனக்கு வருது எடுக்கும்போதே. இதுக்கப்புறமாட்டு இந்த ஸ்மார்ட் ஃபோனை ஒதுக்கி வச்சிட்டோம்னா யூசர் மேனுவல் இருக்குது. யூசர் மேனுவல் தவிர 12 months வாரண்டி கார்டு தந்துருக்குறாங்க. இது கூடவே உங்களுக்கு ஃபோன் கேஸ் இருக்குது. ஹை குவாலிட்டியில் டேட்டா கேபிள் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. அதை நம்ம ஃபீல் பண்ணும்போது தெரியும். எத்தனையோ டேட்டா கேபிள் நம்ம டெஸ்ட் பண்ணியிருப்போம், கொளுத்தி பார்த்துருப்போம். நிறைய டெஸ்டிங் நம்ம பண்ணுவோம் டேட்டா கேபிளை பொறுத்த மட்டும். அதை கம்பேர் பண்ணும்போது ஒரு விஷயம் நம்ம பார்க்கும்போது தெரியும். அந்த மாதிரி இருக்குது. டேட்டா கேபிள் ரொம்ப சாலிடாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. அது கூட சிம் எஜெக்டர் வருது இந்த பாக்ஸில். அப்புறமா சார்ஜிங் அடாப்டர் 68 வாட்டில் உங்களுக்கு ஒரு சார்ஜிங் அடாப்டர் தந்துருக்குறாங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங் பார்ட்டில் உங்களுக்கு இவ்வளோ தான் வரும். நண்பா, அன்பாக்சிங் பார்ட் ஓவர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான் உங்களுக்கு வரும். இனி ஃபோனை காமிக்கிறேன் பாருங்கள். ஃபோனோட பேக் சைடை பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. ரீசெண்டாக நம்ம சேனலில் நத்திங் ஃபோன் 2ஓட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இதுலேயே உங்களுக்கு பேக் லைட் தந்துருக்குறாங்க. இதுவும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்குது. ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலை கொடுக்குது. ஃபோனு லைட்டாக தடிமனாக இருக்குது. அந்த ஃபீலை வந்து நம்மளால் உணர முடியுது. தென் இதோட கீழ் சைடில் பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுறதுக்கு டைப் சி போர்ட் தந்துருக்குறாங்க. ஸ்பீக்கர் உங்களுக்கு கீழே தான் இருக்குது, மைக்கு கீழே இருக்குது, ஆடியோ ஜாக் இருக்குது. தென் ஒரு சைடில் சிம் போடுறதுக்கு ஸ்லாட் தந்துருக்குறாங்க. இன்னொரு சைடில் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர், பவர் ஆன் பட்டன், வால்யூம் ராக்கஸ் பட்டன், டாப்லேயும் உங்களுக்கு ஸ்பீக்கர் தந்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதோட பட்ஜெட் செக்மெண்ட்டில் வரனால ஒரு சில விஷயங்கள் பார்க்கும்போது ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்துது. இனி வந்து ஸ்பெக்குள்ளாடி போயிடலாம். என்னென்ன தந்திருக்காங்க, நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு அவங்க என்னென்ன தராங்க, அதை நம்ம தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து மேலோட்டமாக கொஞ்சம் கேமரா சாம்பிள்ஸ் வந்து காமிக்கிறேன். காமிச்சதுக்கப்புறமா ஆழமாக போய் டெஸ்ட் பண்ணணுன்னா உங்களுடைய ரிசல்ட்டை பொறுத்து நம்ம அதை பண்ணிக்கலாம். இனி இதோட ஸ்பெக்கை தெரிஞ்சுப்போம். நண்பா, இனி இதோட ஸ்பெக்கை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு அவங்க என்னென்ன விஷயங்கள் தராங்க அதை நீங்கள் பாருங்கள். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா 50 மெகாபிக்சலில் டுவல் கேமரா தந்திருக்காங்க, ஏஐ பவர்டு. அப்புறமா 2 ஃப்ளாஷ் லைட் இருக்குது, டுவல் ஃப்ளாஷ் லைட் இருக்குது. தென் இன்னொரு விஷயம் நான் எதிர்பார்க்கல, அப்படியே ஃப்ரெண்டில் வந்துட்டிங்கன்னா செல்ஃபி எடுக்கிறதுக்காக 16 மெகாபிக்சலில் ஏஐ செல்ஃபி கேமரா தந்திருக்காங்க வித் ஃப்ளாஷ் லைட்டோட. அப்புறம் ஃபோனோட ஸ்க்ரீன் சைஸ் பாருங்கள், உங்களுக்கு 6.78, அதாவது 6.78 இன்ச்சில் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே தந்திருக்காங்க. ஸ்க்ரீனோட ரெஃப்ரெஷ் ரேட் வந்து 120 ஹெர்ட்ஸில் இருக்குது, தாராளம். தென் இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 3D ஸ்ட்ரக்சரில் ஆர்க் இன்டர்ஃபேஸோட உங்களுக்கு பக்காவான ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு புதுமையான டிசைன். இதுக்கப்புறம் ஸ்டோரேஜை பொறுத்த மட்டும் உங்களுக்கு 2 வேரியன்ட் இருக்குது. 8GB சூஸ் பண்ணிங்கன்னா ஸ்டோரேஜ் 128GB வரது மாதிரியும், இல்லை ஸ்டோரேஜ் அதிகமாக வேணும்னா 8GB ப்ளஸ் 256GB வேரியன்ட் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த வேரியண்ட்டில் என்ன விஷயம்னா 8GB ஃபிசிக்கலாக ரேம் சூஸ் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இன்னொரு 8GB உங்களுக்கு விர்ச்சுவலாக வந்து கிடைக்கும், மெமரி ஃபியூஷன் டெக்னாலஜி மூலிமா. அதாவது விர்ச்சுவல் ரேம் ஸ்டோரேஜை வந்து ரேமாக வந்து கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கும். ரேமை பொறுத்த மட்டும் LPDDR4X ரேம் தான், அதில் எந்த இதுவும் கிடையாது. தென் இது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, 68 வாட்டில் சார்ஜர் வந்திருக்கும். பேட்டரின்னு பார்த்தீங்கன்னா 5000 mAhல பேட்டரி தந்திருக்காங்க.
50% வந்து ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகிடும், ஒரு 15 நிமிஷத்தில் சார்ஜ் ஆகிடும். இது என்னென்னா பைபாஸ் சார்ஜிங் டெக்னிக்குங்கிற ஒரு விஷயம் இதில் வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. 10 வாட்டில் ரிவர்ஸ் சார்ஜிங் உங்களுக்கு நடக்கும். தென் ஓஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் 13 ஃபேமிலியை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இது வந்து கஸ்டமைஸ்டு ரோம், அதாவது பண்டில் அவங்கக்கிட்ட வாங்கினதுக்கப்புறம் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது iOS 13.1 பேஸில் வந்து உங்களுக்கு இருக்குது. ப்ராசஸர்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் செக்மெண்ட்டில் கொண்டு வராங்க. கேமரா நல்லா பண்ணியிருக்கிறாங்க மாதிரி எனக்கு நல்லா பண்ணியிருக்கிற மாதிரி தோணுது. லாஸ்ட்டில் சாம்பிள் காமிக்கிறேன், அதை பார்க்கும்போது உங்களுக்கு புரிய வரும். ப்ராசஸர் பார்க்கும்போது அங்கே அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா மீடியாடெக்கோட Dimensity 60806nm ப்ராசஸர் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கப்புறமா இது வந்து ஒரு 5G ஃபோன், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கவர்லேயே கொட்டை எழுத்தில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. டூவல் ஸ்பீக்கர் இருக்குது, கீழேயும் இருக்குது மேலேயும் இருக்குது. தென் வந்து சவுண்ட் எஃபெக்ட் நல்லாயிருக்கும். டிடிஎஸோட இதை வந்து ஆழமாக அனுபவிக்கலாம். NFC இருக்குது, லார்ஜ் VC கூலிங் டெக்னிக் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. கேமிங் என்ஜின் வந்து வேறு மாதிரி இருக்குது. அதாவது வேறு மாதிரி இருக்குதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்த செக்மெண்ட்டில் 15,000 ரூபாய் பட்ஜெட்டுக்கு இது வந்து ரொம்ப ஓவராக இருந்த மாதிரி தெரியுது. நண்பா, ஸ்பெக்கை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்டில் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து வியக்கத்தக்க ஒரு விஷயந்தான். இதுவே மற்ற பிராண்டாக இருந்தால் ஒரு 4,000 ரூபாயிலேருந்து ஒரு 5,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட்ஜெட் செக்மெண்ட்டில் மார்க்கெட்டாக பிடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஸ்பெக்கை தாண்டி அந்த ஓஎஸோட இன்டர்ஃபேஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஃபோனு கொஞ்சம் தடிமனாக இருக்கக்கூடிய அந்த ஃபீல் வந்து நமக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. மற்றபடி மீது எல்லாமே ஓகே தான். இந்த பட்ஜெட்டுக்கு ஓகேன்னு சொல்லிக்கலாம், பெருசாக குறை சொல்ல முடியாது. இந்த பட்ஜெட்டுக்கு ஓகே. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு ப்ரிவியூவில் பார்க்கும்போது இது ஓகே தான். ஃபஸ்ட் இம்ப்ரெஷனில் பார்த்தாலும் சரி தான், இது வந்து இந்த ப்ரைஸ்க்கு ஓகே மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனால் அந்த வெயிட் மட்டும்தான் கொஞ்சம் ஸ்லிம்மாக டிசைன் பண்ணியிருக்கலாமோங்கிற ஒரு கேள்வி எனக்கு வருது. ஆனால் நல்லாயிருக்கு. பேக் சைடெல்லாம் பார்க்குறதுக்கு, அதோட லைட் எஃபெக்ட் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இனி உங்களுக்கு வந்து கொஞ்சம் கேமரா சாம்பிள்ஸ் வந்து காமிக்கிறேன். பெர்ஃபார்மன்ஸ் வந்து லைட்டாக கொஞ்சம் லோடு வந்து கொடுத்துருந்தோம், அது பரவாயில்ல, தாக்கு பிடிக்குது. ஹெவியாக வந்து லோட் கொடுக்கும்போது அதோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது இன்னும் பல ரிசல்ட்ஸ் நமக்கு வரும். அந்த மாதிரி ரிசல்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, இந்த வீடியோக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா நான் அந்த ரிசல்ட்டை உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பேன். அதாவது ரொம்ப ஆழமாக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதோட ரிசல்ட்டை அவுட்புட்டாக நான் உங்களுக்கு கொடுப்பேன். மற்றபடி ஃபோட்டோவை பொறுத்த மட்டும், ஃபோட்டோ உங்களுக்கு கேமராவை பொறுத்த மட்டும் நல்லா வந்திருக்கு. இந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இது ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இந்த ஃபோட்டோவும் பாருங்கள், இதுவும் பக்கா கேமராவில் வெளுத்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோ பாருங்கள், இதெல்லாம் பேக் கேமரா மூலிமா எடுத்த ஷாட் தான். இங்கே பாருங்கள், பக்காவாக வந்திருக்கு. கேமராவில் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. தென் கேமராவோட டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. நான் இது வந்து எதிர்பார்க்கல. இந்த ஃபோட்டோ பாருங்கள், டெப்த்து பயங்கரம். அதாவது கேமரா பிரியர்கள் கண்ணை மூடிட்டு வாங்கலாம். இந்த ஃபோனில் வந்து கேமரா உருப்படியாக இருக்குது. இந்த ஃபோட்டோவும் பாருங்கள், பக்காவாக இருக்குது, ரொம்ப டீசெண்டாக இருக்குது. இதுக்கப்புறமா செல்ஃபி கேமரா காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது நார்மல் ஷாட்டு. எந்த மாதிரி வந்திருக்குங்கிறத பாருங்கள். கலர் ஆப்டிமைசேஷன் நல்லா நடந்திருக்கு, அல்காரிதம் கரெக்டாக வேலை செஞ்சுருக்கு, கலர் கரெக்ஷன் நல்லா நடந்திருக்கு. அதனால இந்த மாதிரி ஒரு அவுட்புட் வந்திருக்கு. அதாவது அவங்க R&D டீம் வந்து இருந்து பார்த்துருப்பாங்க போல் இருக்குது, இப்படி இருந்தால் தான் நான் மார்க்கெட்டில் வருவேன்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அவுட்புட் வந்திருக்கு. இனி இதை நான் போர்ட்ரேட்டுக்கு மாற்றுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ பக்காவாக வந்திருக்குங்கிறத பாருங்கள். டெப்த்து பயங்கரம், டெப்த்து நல்லா வந்திருக்கு, சான்ஸே இல்லை. கேமரா பிரியர்கள் கண்ணை மூடிட்டு வாங்கலாம். அதாவது 15,000 ரூபாய் பட்ஜெட்டில் எனக்கு கேமராவும் நல்லா இருக்கணும், பேக் சைடில் வந்து பேக் லைட்டு வேணும், எல்லாமே ஓரளவுக்கு பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும்னா இந்த ஃபோனை சூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. இனி உங்களுக்கு ஒரு பேக் கேமரா வீடியோ சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ரொம்ப லோடு கொடுத்தீங்கன்னா பிரச்சனைக்கு உள்ளாகலாம். ஆனால் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்குது. ஓரளவுக்கு இந்த ஃபஸ்ட் இம்ப்ரெஷனில் வந்து ஓரளவுக்கு தாக்கு பிடிக்குது. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. அந்த வெயிட்டு மட்டும்தான், வெயிட் இல்லை, அந்த சைஸ் ஸ்லிம்மாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுதான், அதை மட்டும்தான் இதில் வந்து எனக்கு கொஞ்சம் இதாக படுத்து, வேறு எதுவும் இல்லை. இனி உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா வீடியோ சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது ஃப்ரண்ட் கேமரா வீடியோ சாம்பிள் எந்த மாதிரி வந்திருக்குங்கிறத பாருங்கள். நல்லா இருக்குது. கேமராவை பொறுத்த மட்டும் பேக் கேமராவும் ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு, ஃப்ரண்ட் கேமரா நல்லா வந்திருக்கு. டெப்த்தெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ஒர்த்தாக தான் இருக்குது, எந்த குறையும் கிடையாது. ஆடியோ எந்த மாதிரி இருக்குங்கிறத நீங்கள் கேட்கும்போதே புரிஞ்சிருக்கும். பக்காவாக இருக்குது, டீசெண்டாக இருக்குது. நண்பா, ஃப்ரண்ட் கேமரா வீடியோ சாம்பிள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு திருப்திகரமாக கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா அந்த கேமரா சாம்பிள்ஸ் எனக்கே திருப்திகரமாக இருந்துச்சு. தென் வந்து இந்த ஃபோனோட வேரியண்ட் வைஸ் ரேட்டு சேஞ்ச் ஆகுது. Pova 5 Pro 5G 256 GB ஸ்டோரேஜ் வேணும்னா உங்களுக்கு 16,000 வரும். இதுவே 128 GB போதும்னா 15,000 நிற்கும். Pova 5 வந்து 12,000 வரும். இந்த மாதிரி உங்களுக்கு அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃபோன் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் பை லிங்க் வேணும்னா வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. இது ஜஸ்ட் வந்து ஒரு ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் தான். இது ஆழமாக செக் பண்ணும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம கண்டுபிடிக்கலாம். இதில் வந்து இருக்கக்கூடிய நிறைகள் குறைகள் எல்லாமே கண்டுபிடிக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக குயிக்காக வந்து ஒரு 5 நாள் இதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம ஒரு வீடியோ பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது. நண்பா, இந்த வீடியோவுக்கு அதிகப்படியான ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா இதை ஒரு 30 நாள் பயன்படுத்துறதுக்கப்புறமா இதோட ஃபுல் ரிவ்யூவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறது தயாராக தான் இருக்கிறேன். ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா தான் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நம்மளால் வந்து போக முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸ் சந்திக்கலாம் நண்பா. கீப் சப்போர்ட்டிங்.